हरे कृष्ण माता जी, थैंक यू माता जी। हरे कृष्ण माता जी, प्रणाम माता जी। பிரபு ஜி பிரணாம் பிரபு ஜி. ஹரே கிருஷ்ணா. हरे ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ் எல்லாருக்கும் என்னோட வணக்கங்கள். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. பிரணாம். हरे कृष्ण हरे माता जी, कृष्ण प्रणाम माता माता जी, जी। हरे कृष्ण माता जी। हरे कृष्ण माता जी। கிருஷ்ணா பிரணாம் பிரணாம் பிரபு ஜி. ஹரே கிருஷ்ணா விஜய் மாதா ஜி பிரணாம். ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்குமே பிரணாம். வணக்கங்கள். ஹரி போல். ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கும் நம்ம வந்துட்டு நல்லபடியா பாகவதம் நம்ம பார்க்க போறோம். காலையில பிரம்ம முகூர்த்தத்துல எவ்வளவு ஒரு நல்ல ஒரு அனுகிரகம் அப்படின்றதுதான். பகவத்கீதையில ஒரு ஸ்லோகம் வரும். हरे कृष्ण माता जी, வாழ்க வளமுடன். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. பிரணாம் பிரபுஜி. முனிவர்களுக்கெல்லாம் இரவு வந்து மெட்டீரியல் வாழ்க்கை வாழ்றவங்களுக்கு பகல், அதே மாதிரி நார்மல் மெட்டீரியல் வாழ்க்கை வாழ்றவங்களுக்கு எதெல்லாம் வந்து இரவு, அதெல்லாம் முனிவர்களுக்கு பகல் அப்படின்னு ஒரு ஸ்லோகம் நம்ம பார்ப்போம் 6.69ல. हरे कृष्णा माता जी, हरे कृष्णा। பிரணாம் பிரணாம் மாதாஜி. हरे कृष्ण माता जी। கிருஷ்ண டிவோட்டி. அதுதான் இப்போ பொதுவா இந்த ஜட உலகத்துல விருப்பத்தோட இது ஆன்மீகம் அதெல்லாம் சம்பந்தம் இல்லாம இருக்கிறவங்களுக்கு இது வந்து காலையில பிரம்ம முகூர்த்தம்ன்றது இரவு மாதிரி ஏதோ தூங்கிட்டு இருப்பாங்க எல்லாரும். தூங்கிட்டு இருப்பாங்க. சரியா சொன்னி. ஆமா, அது பகவத்கீதையில இருக்கு பிரபுஜி. ஆமா ஆமா ஆமா, ரைட். அதே வந்து யாரெல்லாம் வந்து ஆன்மீகத்துல ரொம்ப நாட்டத்தோட பகவான் பக்தி சாஸ்திரம் இதெல்லாம் இருக்காங்களோ அவங்களுக்கு பிரம்ம முகூர்த்தம்ல ரொம்ப ஆக்டிவா எங்க கூட ரொம்ப, அதாவது என்ன சொல்றது, ஒரு 24 மணி நேரத்துல நம்மளுக்கு ரொம்ப ஒரு பொக்கிஷமான ஒரு நேரம் அப்படின்றது இந்த பிரம்ம முகூர்த்த நேரம். அதுல நம்ம எல்லாம் வந்து பகவானை நினைச்சு அழகா பாகவதம் பகவத்கீதை அது ஒரு சத்சங்ல இணைஞ்சு பானபைட் பரம்பரை லவ மாத்திர பக்த சங்கம் மாதாஜி. லவ மாத்திர பக்த சங்கம் எனக்கு இதே ஞாபகம் வந்துட்டு இருக்கு. யாராவது சங்கம் கிடைக்காத காத்துட்டே இருக்கேன். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. அந்த அளவுக்கு நம்மளாம் எவ்வளவு அப்படின்னா பெரிய சுகிருத்தி இல்லையா? ஒரு நல்ல ஒரு பிரம்ம முகூர்த்தம்ன்ற அந்த வேல்யூ, அந்த டைமோட வேல்யூ தெரிஞ்சு அதுலயும் நம்மளுக்கு இந்த மாதிரி பகவானை பத்தின உபதேசங்கள் இதெல்லாம் நம்ம கேட்குறோம். அதுவும் பானபைட் பரம்பரையில் அதுக்கு மேங்களூர் இஷ்கான்ல ரொம்ப அழகா நமக்கு அரேஞ்ச் பண்ணியிருக்குது. அதில் நம்ம எல்லாம் வந்து அழகா கலந்துக்கிறோம். ஸோ இதுதான் வந்து வாழ்க்கையில் ஒரு ஒரு ஹியூமன் லைஃப்ல நம்ம வந்துட்டு செய்ய வேண்டிய ஒரு
பெரிய ஒரு சுக்ருதி அனுகிரகம் அப்படின்னு நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. அதையும் நம்ம நல்லபடியா ஃபாலோ பண்ணோம், நல்லா பக்தி பண்ணோம். இதெல்லாம் தான் பகவான் வந்துட்டு பார்ப்பாங்க. சரியா? நான் எப்பயும் ஒன்று சொல்லுவேன், கோயில்ல போய் நம்ம எட்டி எட்டி பகவானை பார்க்கறது இல்லை. அது இல்லை கரெக்டான புரிதல். பகவான் நம்மளை பார்க்கணும். நம்மள பார்க்கணும், ரைட். பகவான் நம்மள பார்க்கணும், நம்மளை ரைட். பார்க்கணும். 4:30 அந்த காலையில டைம்ல. ஹரே கிருஷ்ண குருஜி. இஸ்கான்ல பொதுவா பார்த்தோன்னா 4:30 காலையில கரெக்டா பகவான் முன்னாடி நின்னுடணும். அப்போ அதுக்கு முன்னாடியே தயாராகிலாம் வந்து நின்னுடணும். அப்போ பகவான் வந்து பாக்குறாங்க இல்லையா? அதுதான் அந்த காலையில விஷயம்ன்றது. நல்லபடியா நம்ம எல்லாம் வந்து இன்னைக்கு ஜாயின் பண்ணியிருக்கோம். இப்ப நம்ம வந்து பாகவதம் நம்ம ஃபர்ஸ்ட் 28 எஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. 28 அதாவது ஃபர்ஸ்ட் கேண்டோ செகண்ட் சாப்டர் 28 and 29 ஸ்லோகங்கள் நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? அதுக்கு முன்னாடி யாருக்கும் மங்களாச்சரண் ஆஃபர் பண்ண அவசியம் ஆஃபர் பண்ணுங்க. ஹேண்ட் ரைஸ் பண்ணிட்டு ஆஃபர் பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா. அது வந்துட்டு கரெக்டா அதுக்குதான் யாருக்குமே ஆஃபர் பண்ண வேண்டாமா? நான் ஆஃபர் பண்றேன் மாதாஜி. அவசியம் பிரபுஜி. ஒரு நிமிஷம் ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்காங்க. ஜானகிராமன் பிரபுஜி ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்காங்க. இல்ல, கலா இல்ல, அவர் படிக்கிட்டோம் மாதாஜி, அவர் படிக்கிட்டோம். ஹரே கிருஷ்ணா. பரவாயில்ல, அவர் சொல்லிட்டோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகயா சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्री गुरुवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं तदादि स्वपदान्तिकम्. हे कृष्ण करुणा सिंधु दीनबंधु जगतपते गोपेश गोपिका कांत राधा कांत नमोस्तुते. तप्त कांचन गौरांगी राधा वृंदावनेश्वरी वृषभानु सुधा देवी प्रणमामि हरिप्रिये. पांचकल्पतरूपस्य कृपा सिन्धुभ्यैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ओं विष्णुपादाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमती भक्तिवेदांत स्वामी इति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासाति गौर भक्त वृंदा. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे हरे राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे हरे राम राम हरे हरे. हरे कृष्ण माता जी. हरे कृष्ण. नारायणं नमस्कृत्य नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयमुदीरयेत् नष्टप्रायेषु भद्रेषु नित्यं भागवत सेवया भक्तिर्भवति नैष्टिकी. हरे कृष्ण. हरि बोल. कलावती माता के श्लोक वाசிச்சு கொடுக்குறீங்களா? ஹேண்ட் ரைஸ் பண்ணிக்கிறீங்க. हरे कृष्णा माता जी. हरे कृष्णा. हरे कृष्णा माता जी. वासुदेव परा वेदा वासुदेव परामकः वासुदेव परा वासुदेव परा क्रिया वासुदेव परं ज्ञानं वासुदेव परं तपः वासुदेव परो धर्मो वासुदेव परा गतिः. மொழிபெயர்ப்பு. வாசுதேவ பரமபுருஷர், பரா முடிவான இலக்கு, வேதா வேத நூல்களின் வாசுதேவ பரமபுருஷர், பரா வழிபடுவதற்கு, மகா யஞங்கள் வாசுதேவ பரமபுருஷர், பரா அடைவதற்குரிய வழி, யோகா லோக சித்திகள் வாசுதேவ பரமபுருஷர், பரா அவரது கட்டுப்பாட்டின் கீழ், கிரியா பலநோக்கு செயல்கள் வாசுதேவ பரமபுருஷர், பரம் தெய்வீக ஞானம் அறிவு வாசுதேவ பரமபுருஷர், பரம் மிகச் சிறந்த தபம் வாசுதேவ பரமபுருஷர், பரா மேலான தரம் தர்ம மதம் வாசுதேவ பரமபுருஷர், பரா முடிவான கதி வாழ்வின் இலக்கு. மொழிபெயர்ப்பு. வேத நூல்களின்படி அறிவின் இறுதி நோக்கமாக இருப்பவர் முழுமுதற் கடவுளான ஸ்ரீ கிருஷ்ணரே ஆவார். அவரை திருப்திப்படுத்துவதே யாகங்கள் செய்வதின் நோக்கமாகும். அவரை உணர்வதற்காகவே வேதம் உள்ளது. எல்லா கிரியைகளும் கிருஷ்ணருக்கே அர்ப்பணம். அவரே பரம ஞானமாவார். அவரை அறிவதற்காகவே எல்லா கடுந்தவங்களும் இயற்றப்படுகின்றன. மதம் அதாவது தர்மம் அவருக்கு அன்பு தொண்டு ஆற்றுகிறது. வாழ்வின் மிக உயர்ந்த இலக்கம் அவரே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வேற யாருக்கும் ஸ்லோகம் வாசிக்கணுமா? நான் படிக்கிறேன் மாதாஜி. நான் படிக்கிறேன் நான் மாதாஜி. படிக்கிறேன். முழுமுதற் கடவுளான அந்த ஸ்ரீ மாதாஜி, நான் கிருஷ்ணர் ஸ்லோகம் மட்டுமே வழிபாட்டுக்குரியவர் என்பது இவ்விரு சுலோகங்களிலும் உறுதி செய்யப்பட்டுள்ளது. வேத இலக்கியங்களிலும் இதே நோக்கம்தான் காணப்படுகிறது. அது பகவானுடனான நமது உறவை உறுதிப்படுத்தி அவருக்கு நலம் செய் பிரேமா மாதாஜி வாசிச்சோன்னா பொருளுரை வாசிச்சோன்னா அது கிளாஸ் இன்னைக்கு பத்தாது. ஹரே கிருஷ்ணா. நான் ஸ்லோகம் படிக்கிறேன் மாதாஜி. மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நான் ஸ்லோகம் படிக்கிறேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வாசுதேவா பரா வேதா வாசுதேவா பரா மகக வாசுதேவா பரா யோகா வாசுதேவா பரா கிரியக வாசுதேவா பரம் ஞான வாசுதேவா பரம் தபக வாசுதேவா பரோ தர்மோ வாசுதேவா பராகதிஹி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே தேங்க்யூ கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி. நான் ஸ்லோகம் ரீட் பண்றேன் மாதாஜி. வாசுதேவ பரா வேதா வாசுதேவ பரா மகாகா வாசுதேவ பரா யோகா வாசுதேவ பரா கிரியாகா வாசுதேவ பரம் ஞானம் வாசுதேவ பரம் தபக வாசுதேவ வாசுதேவ பரோ பரதர்மோ வாசுதேவ வாசுதேவ பராகதி. பராகதி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஏன்னா இது வந்து பர்பட் வந்து ரொம்ப பெருசு. சரிங்களா? நம்மளது வந்து ஷார்ட் பாகவதம் கிளாஸ் வாசிச்சோம்னா அதுலயே நிறைய டைம் வந்து நம்மளுக்கு இதாகும். அதனால நம்ம வந்து ஸ்லோகமும் டிரான்ஸ்லேஷன் நம்ம பார்த்துருக்கோம். சரிங்களா? இன்னும் வேற யாருக்காவது ஸ்லோகம் வாசிக்கனா கூட இன்னும் 2 பேர் வாசிச்சு கொடுங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வாசுதேவ பரா வாசுதேவா வேதா பராவேதா வாசுதேவ வாசுதேவா பராமகஹ பராமக வாசுதேவா வாசுதேவ பராயோகா பரயோகா வாசுதேவா வாசுதேவ பராக்கிரியா பராக்ரியா வாசுதேவா பரம் வாசுதேவ ஞானம் பரம் ஞானம் வாசுதேவா வாசுதேவ பரம் தப பரம் தபக வாசுதேவா வாசுதேவ பரோ பரோ தர்மோ தர்மோ வாசுதேவா வாசுதேவ பராகதி. பராகதி. ஹரே கிருஷ்ணா நான் மாதாஜி. படிக்கிறேன் மாதாஜி. வாசுதேவ பரா வேதா பரவேதோ வாசுதேவ வாசுதேவ பராமகஹ பரமக வாசுதேவ பரா யோகா வாசுதேவ பரா கிரியக வாசுதேவ பரம் ஞானம் வாசுதேவ பரம் தபக வாசுதேவ பரோ தர்மோ வாசுதேவ பராகதிகி. மாதாஜி. ஹரே ஹரே கிருஷ்ண. ஜெயஸ்ரீ மாதாஜி வாசிச்சு கொடுக்குறீங்களா ஸ்லோகம்? ஒரு செட் हरे कृष्ण माताजी. प्रणाम्स माताजी. ओम नमो भगवते वासुदेवाय. वासुदेव परा वेदा वासुदेव परा मकाः वासुदेव परा योगाः वासुदेव परा क्रियाः वासुदेव परं ज्ञानं वासुदेव परं तपः वासुदेव परो धर्मो वासुदेव परागतिः. हरे कृष्ण माताजी. थैंक यू माताजी. பிரணாம்ஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. माताजी. நம்ம வந்து தினம் ஒரு மந்திரம் சொல்லுவோம். ஆக்சுவலா நம்ம கிளாஸ்லாம் ஸ்டார்ட் பண்ணும்போது அடிக்கடி சொல்ல வேண்டிய ஒரு மந்திரமும் பகவான் துருவருக்கு கொடுத்த மந்திரம். ஓம் நமோ பகவதி வாசுதேவாய. பாகதமும் பகவான் நாமத்தை சொல்லி இப்படிதான் நம்ம ஸ்டார்ட் பண்றோம் இல்லைங்களா? வியாசர் வந்து ஓம் நமோ பகவதி வாசுதேவாய அப்படின்னு சொல்லி அழகா ஆல் ப்ரொவைடிங் பகவான் வசுதேவரோட பிள்ளை சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காடட் அப்படின்னு சொல்லி இல்லையா? ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான ஒரு மந்திரம். ஆக்சுவலா வந்து வேதத்தின்படி சாஸ்திரத்தின்படி ஆச்சாரியர்கள் வந்து 3 மந்திரம் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லா வந்துட்டு பார்ப்பாங்க. ஒண்ணு வந்து ஓம் நமோ நாராயணாய அப்படிங்கிறது, இன்னொன்று ஓம் நமோ பகவதி வாசுதேவாய, இன்னொன்று வந்து ஓம் நமோ விஷ்ணுவே நமக. ஓகேங்களா? இந்த 3 மந்திரமும் குரு சொல்லி, அதாவது நம்ம சும்மா சாதாரணமா வச்சிருக்கிறதுன்றது இல்ல, குரு கிட்டே தீட்சை எடுத்துக்கிட்டு சொல்றதுன்றது ரொம்ப உத்தமம். சரிங்களா? ஆனா இந்த மந்திரம்லாம் வந்து சொல்லணும்னா நிறைய கிளீனா இருக்கணும். அந்த இடம் ரொம்ப சுத்தமா இருக்கணும். சரிங்களா? அதுக்கு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் உண்டு. நம்ம அப்படியே சொல்லலாமான்னா கூடாது. சரிங்களா? இதுக்குன்னு குருவோட ப்ராப்பரான ஒரு பர்மிஷனோட கைடன்ஸோட நம்ம பண்ண வேண்டிய மந்திரம் இது. சரிங்களா? ஸோ அவ்வளோ பவர்ஃபுல்லான மந்திரம். அதுவும் இது ஆட்டம் பம் சொல்லுவாங்க. சரிங்களா? நம்ம வந்து அந்த அளவு வந்து பவர்ஃபுல்லானது. நம்ம வந்து அந்த அளவு இந்த மந்திரங்களை நம்ம சொல்லும்போது நமக்கு பகவானே அந்த அளவு நம்ம வந்து ப்ளீஸ் பண்ண முடியும் அப்படின்றதுதான்.
ஆனா நமக்கு வந்து ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் எதுக்காக அப்படின்னா, அதுக்கு வந்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் நாம சங்கீர்த்தனத்துக்கு கலியுகத்துக்கு உகந்த மந்திரமா நம்ம வந்து பார்க்கிறோம். சரிங்களா? ஸோ அதனால இந்த பகவானோட நாமம் அப்படின்றது அவ்வளோ பவர்ஃபுல். பகவான் வேறு பகவான் நாமம் வேறுன்றது கிடையாதுன்னு நம்ம நிறைய தடவை பார்த்துட்டு இருக்கோம். அதனால அப்படி அவ்வளோ பவர்ஃபுல்லான மந்திரம் அப்படின்றது. துருவர் வந்து இந்த மந்திரத்தை 6 மாசத்துல நல்லபடியா நல்ல ஃபோக்கஸ்டா 5 வயசுல உச்சரிச்சு என்ன பண்றாங்க அவங்க பகவானை நேர்லயே கூப்பிடுறாங்க இல்லையா? பகவானுடைய பிரத்யட்சமாகறாங்க. அவங்க தபஸோட வலிமை இந்த மந்திரத்தோட பவர்லயும். அப்ப எவ்வளவு பவர்ஃபுல்லான ஒரு நாமம் அப்படின்றது தான் மகான் நாமம் எல்லாமே. சரிங்களா? இருந்தும் நமக்கு டிஸ்கிரைப் பண்றது இந்த 3 பேரும். சரிங்களா? அதுல நம்ம வந்து ஓம் நமோ பகவதி வாசுதேவ சொல்லிதான் நம்ம ஆரம்பிக்கிறோம். நல்ல அதெல்லாம் குளிச்சுட்டு நல்ல ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸோட குருவோட கைடன்ஸ்ல பர்மிஷனோட சொல்ல வேண்டிய உச்சரிக்க வேண்டிய மந்திரம். அந்த வகையில் இந்த ஸ்லோகத்துல பாத்தீங்கன்னா 8 தடவை வருது. சரிங்களா? அதுவும் இல்லாம எல்லாமே அவங்கதான். அந்த லாஸ்ட்ல அந்த ஒரு வார்த்தை இருக்கு பாருங்க, பராகதி. அவங்கதான் நம்மளோட கத்தி. சரிங்களா? வாழ்க்கையின் இலக்கு அப்படின்னு நம்ம பாக்குறோம். ஸோ அதனால நம்ம என்ன ஒரு விஷயம் செஞ்சாலும் வாழ்க்கையில இதெல்லாம் தான் நம்ம ஆன்மீகத்துல செய்வோம். வேதத்தை படிப்போம் இல்லைங்களா? அப்புறம் வந்து தபஸ் பண்ணுவோம். அதுக்கப்புறம் யஜ்ஞங்கள் பண்ணுவோம். கர்ம இது காண்டா ஃபாலோ பண்ணுவோம். சாரி, கர்ம யோகா ஃபாலோ பண்ணுவோம் இல்லைங்களா? அதுக்கப்புறம் நிறைய தவங்கள் இல்லையா? யஜ்ஞம், தவம், அப்புறம் வந்து கர்மயோக முறை, நிஷ்காம கர்மயோக முறை, இந்த மாதிரிலாம் நம்ம வந்து வேதத்தை பாராயணம் பண்றது. எந்த ஒரு விஷயம் நம்ம செஞ்சாலும் ஞான யோகம் தான். எந்த ஒரு விஷயத்த நம்ம செஞ்சாலும் அது வந்து பகவான் அது குறிக்குது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அவங்கதான் கதி நமக்கு. அந்த ஒரு எண்ணம் மனசுல நம்மளுக்கு நிறைவா இருக்கணும். அந்த வகையில தான் இப்ப வந்து நம்ம வந்துட்டு இந்த ஸ்லோகத்துக்கான பொருளுரை பார்க்க போறோம். சரிங்களா? பிரபுபாதாவோட கைடன்ஸ்ல நம்ம நல்லபடியா பார்ப்போம். பேராகிராஃப்ல பிரபுபாதா நமக்கு என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னா, பகவான் நம்மளோட ஆப்ஜெக்ட் ஆஃப் வர்ஷிப் அப்படின்றது. சரிங்களா? அதாவது இங்க என்ன நம்ம பாக்குறோம் அப்படின்னா, முழுமுதல் கடவுளான ஸ்ரீ கிருஷ்ணர் மட்டுமே வழிபாட்டுக்குரியவர் மட்டுமே அப்படின்ற வார்த்தை ரொம்ப முக்கியம். சரிங்களா? வழிபாட்டுக்குரியவங்க அப்படின்னா நம்ம நிறைய பேர் நம்ம வழிபாடு பண்ணுவோம். சரிங்களா? தேவர்கள் எல்லாருமே வழிபாடு பண்ணுவோம். ஆனா இந்த இடத்துல பிரபுபாதா நமக்கு இந்த ஸ்லோகத்தின் அடிப்படையில நமக்கு கொடுத்திருக்கிற பொருளுரையில நிறைய இடத்துல நம்ம பார்க்க முடியும். சரிங்களா? ஏன்னா பகவான் வந்து சொல்லியிருக்காங்களே நமக்கு சர்வதர்ம பரிதேட்ச மாமேக்கம் சரணம் ரச்ச அந்த ஸ்லோகத்தை என்கிட்ட மட்டும் சரணாகதி அப்படின்னு. இந்த மட்டும்ன்ற வார்த்தை நம்ம ரொம்ப எக்ஸ்க்ளூசிவ் எடுத்துக்கணும். சரிங்களா? அதுல பாத்தீங்கன்னா வழிபாட்டுக்குரியவர் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். இதுதான் வந்து நம்மளுக்கு வந்து ஸ்லோகம் நமக்கு உறுதி செய்யுது. ஏன்னா எந்த முறையில நம்ம இருந்தாலும் பகவான் தான் கத்தி. சரிங்களா? அதை நம்ம பாக்குறோம். உறுதி செஞ்சிருக்கு அப்படின்றது இதெல்லாம் தான் ரெஃபரன்ஸ். சுப்ரீம் அப்படின்றதுக்கும் நம்ம வழிபாடு பண்ண வேண்டிய இலக்கு, வழிபாடு பண்ண வேண்டிய பகவான் கிருஷ்ணர் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? வேதத்தின் நோக்கமும் இதுதான். என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம வந்து வேதம் அப்படின்றது இருக்கு நமக்கு. அத பிரம்மாவுக்கு இந்த உலகத்தை சிருஷ்டி பண்ணணும் அப்படின்னும் போது வேதம் அப்படின்ற வேதத்தின் துணை கொண்டுதான் அவங்க வந்து என்ன பண்றாங்க, கிரியேஷனை ஸ்டார்ட் பண்றாங்க இல்லையா? அப்படின்னும் நமக்கு கண்டிப்பா சரிங்களா? பிரம்மா வந்து ரொம்ப தபஸ்லயே உயர்ந்த ஒரு லிவிங் என்டிட்டி. அவங்கதான் ஃபர்ஸ்ட் பகவானால ஒரு மெட்டீரியல் வேர்ல்டு உருவாக்குன உடனே கிரியேட் பண்ற ஒரு லிவிங் என்டிட்டியா இருக்காங்க. ஸோ அந்த வகையில சிருஷ்டி பண்ற லிவிங் என்டிட்டி. அந்த வகையில அவங்களுக்குமே வேதத்தின் துணை கூட தான் சிருஷ்டியை வந்துட்டு பண்ண முடியும்னும் போது நம்ம வேதத்தின் துணை இல்லாம நம்மளால வாழவே முடியாது சரியான முறையில. ஒரு அனிமல் லைஃப் தான் வாழ முடியும். வேதம் சாஸ்திரம் தெரியாம நம்ம வாழறோம் ஹியூமன் லைஃப்னா அது கண்டிப்பா பசு பட்சி வாழ்க்கை தான். அதனால வேதம் அப்படின்றது ரொம்ப முக்கியம். இப்ப நம்ம வேதம் அப்படின்றது நம்மளுக்கு ஃபுல்லா படிக்க முடியலனால வேதத்தின் சாராம்சமா நம்ம வந்து பகவத்கீதை, பாகவதம் நம்ம வாசிக்கிறோம். ரொம்ப முக்கியமானது. சாராம்சத்திலேயே ரொம்ப அந்த கோர் பாயிண்ட் கொடுக்கறது தான் பகவத்கீதையும் பாகவதமும். சரிங்களா? அப்ப கர்மகாண்டா இந்த போர்ஷன் இல்லாம வேதத்துல இருக்கு. அப்படின்போது இதுல வந்து வேதத்தின் இலக்கியங்கள் இதே நோக்கம்தான் காணப்படுகிறது. கடைசியா
கோர் பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பகவானோட உறவை நம்ம நல்லா உறுதிப்படுத்திக்கணும். பகவான் கிட்ட நமக்கான அந்த 5 ரசத்துல ஏதோ ஒரு ரசத்துல நம்ம என்ன பண்ணணும், உறுதிப்படுத்திக்கணும். பகவான் விபு நம்ம அணு ஆத்மாவுக்கும் பரமாத்மாவுக்கும் உள்ள இது அந்த இடையில உள்ள அந்த பந்தம், நித்தியமான பந்தம், என்னைக்கும் உள்ள பந்தம், அதை நம்ம உறுதிப்படுத்திக்கணும் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். அதை எப்படி உறுதிப்படுத்திட்டு என்ன பண்ணும், உறவுன்னு இருந்தா அதுல என்ன இருக்கணும், அன்பு தொண்டு இருக்கணும் இல்லைங்களா? நம்மளுக்கே சுத்தி உறவுகள் இருக்கு, நம்ம என்ன பண்றோம், அவங்களுக்குலாம் நல்லபடியா நம்ம அன்பை வெளிப்படுத்துறோம். இல்ல அது மாதிரி பகவானுக்கு நமக்குமான நித்திய உறவை நம்ம புரிஞ்சு பகவானுக்கு நம்ம பக்தி பண்ணணும், அன்பு தொண்டு சரிங்களா, அதை நம்ம பண்ணணும். அதுதான் வேதத்தோட இலக்காவும் நம்ம பாக்குறோம் சரிங்களா. இந்த இந்த பேராகிராஃப் வந்து பிரபுபாதா எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணிருக்காங்கன்னா, வாசுதேவ பராவேதா அப்படின்றதுக்கான எக்ஸ்பிளனேஷனை நம்ம பார்க்கிறோம் சரிங்களா? அதுதான். ஸோ அந்த வகையில் நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம், வேதத்தின் மூலியமா பகவானுக்கு நமக்குமான உறவு, அவங்களோட நம்ம நித்திய பக்தி தொண்டு நம்ம புதுப்பிச்சுக்கணும் அப்படின்றதுதான் சரிங்களா. இதுதான் வேதத்தின் சாராம்சம். அதான் பகவத்கீதையிலையும் பகவான் நமக்கு சொல்றாங்க, சர்வசேச்சாகம் ஹிருதி சன்னிவிஷ்டோ அந்த ஸ்லோகத்துல நம்ம பாக்குறோம் இல்லைங்களா. வேதத்தில் அறியப்படுபவன் நானே அப்படின்றத பகவான் சொல்றாங்க இல்லைங்களா. ஸோ அதுதான் நம்ம இங்க ரெஃபரன்ஸாகவும் பிரபுபாதா நமக்கு கொடுத்துருக்காங்கன்றத பாக்குறோம் சரிங்களா. பகவானை அறிவது தான் வேதத்தின் முடிவான இலக்கு நோக்கமாகும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம் சரிங்களா. இதெல்லாம் நம்மளுக்கு ஞாபகப்படுத்தணுன்றதுக்காக தான் பகவான் என்ன பண்றாங்க, இன்கார்னேஷன் நிறைய அவதாரங்கள்லாம் ஏன் எடுக்கிறாங்க அப்படின்னா, இதை நமக்கு ஞாபகப்படுத்துறதுக்காக தான், அவங்க கிட்ட தன்னை ஈர்க்கறதுக்காக தான், தன்னோட பாஸ்ட் டைம்ஸ் மூலியமா. அதனால தான் நம்ம நிறைய பகவானோட பாஸ்ட் டைம்ஸ் எல்லாம் நம்ம வந்துட்டு நிறைய நம்ம என்ன பண்றோம், நம்ம ரசிச்சு கேட்கிறோம் இல்லைங்களா. என்னைக்குமே அதுல நம்மளுக்கு அலுப்பு தட்டாது. இப்ப கூட கார்த்திக் மந்த் முடிஞ்சிருச்சு, ஆனா நம்ம இருக்காது அப்பாடா முடிஞ்சிருச்சு, நான் இருக்கு இன்னும் அடுத்த வருஷம் 1 வருஷம் வெயிட் பண்ணுமே பகவானோட தாமோதர் லீலையை தினம் தினம் கேட்கறதுக்கும் தினம் தினம் சொல்றதுக்கும் அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு ரொம்ப ஆர்வம் அதிகமா இருக்கு இல்லைங்களா. அதுல ஒரு அலாதியான விருப்பம். அந்த மாதிரி நம்மள வந்து ஈர்க்கறதுக்காக தான் பகவான் என்ன பண்றாங்க அப்படின்னா, நிறைய இந்த மாதிரி இன்கார்னேஷன்லாம் பகவான் வந்து வராங்க அப்படின்னு நம்ம பாக்குறோம் சரிங்களா. அப்ப தேவர்களால நம்மளுக்கு வந்து முக்தி தர முடியுமானா முடியாது. பகவானை அடையறதுக்கு நம்ம, அதாவது முக்தினாலே பகவானை நம்ம வழிபாடு பண்ணணும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கணும். முக்தின்றது வந்துட்டு சும்மா அப்படியே நம்ம இந்த உலகத்துல இருந்து அப்படியே பொருள் உலகத்துல பிரிஞ்சு பகவானை அடை அது இல்லை. பக்தி சேவையில சரியான முறையில் நம்மளை இணைச்சுக்கணும். ஸோ அந்த வகையில் நம்ம பகவானை வழிபாடு பண்ணணும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். வாஸ்தவ பராவேதா அப்படின்னு நம்ம பார்க்கணும். ஸோ இதுதான் இங்க நம்ம பார்க்கறது சரிங்களா. அதுக்கப்புறம் வந்து மற்ற எல்லா ஜீவராசிகளுடன் அவரை சமநிலையில் நிறுத்துகின்றனர். இது வந்து இந்த மாயாவத பிலாசபியை பிரபுபாதா இந்த இதுல சொல்லியிருக்காங்க சரிங்களா. ஸோ நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம வந்து பகவானை வந்து வழிபாடு பண்ணணும் அப்படின்றத, அவங்க இதை சரணாகதி பண்ணணும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம் சரிங்களா. அதுக்கு அடுத்தது யாகங்கள் பத்தி இங்க பகவான் சொல்லியிருக்காங்க. இது நம்ம 10.25 ஸ்லோகத்திலே நம்ம பாக்குறோம் இல்லைங்களா. நாம யஜ்ஞனா நான் இருக்கேன் அப்படின்றத பகவான் சொல்லியிருக்காங்க இல்லைங்களா. அப்போ எல்லா யாகமும் நம்ம பண்ணோம்னா அது யாரைதான் திருப்தி பண்ணுது, பகவானை தான் திருப்தி பண்ணுது. 3rd சாப்டர்ல நம்ம தான் படிக்கிறோம். தேவர்களுக்கெல்லாம் நம்ம யாகம் பண்ணாலுமே அது யாரைதான் போய் சேருது, கடைசியில பகவானை தான் கொண்டு போய் சேருது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். 7th சாப்டர்லயும் பகவான் சொல்லியிருக்காங்க, இன்டைரக்டா வழிபாடு பண்றது. தேவர்கள் மூலியமா வழிபாடு பண்றோம்னா இன்டைரக்டா, ஏன்னா பகவானை நேரடியா வழிபாடு பண்ற பக்குவ நிலை வராதவங்களுக்கு தேவர்கள் வழிபாடு சரிங்களா. இன்டைரக்டா பகவானை வழிபாடு பண்றது இன்னொன்னு பியூரிபிகேஷனுக்காக. இல்லைன்னா ஒரு பசு பட்சி வாழ்க்கையால இருக்கும் இல்லைங்களா. ஒண்ணு பகவானை நல்லபடியா ஒரு ஆத்ம வழிபாடு பண்ணணும், பண்ணல அப்படின்னா தேவர்கள் வழிபாட்டின் மூலியமா பாப செயல்கள் பண்ணாம அதே சமயத்துல பகவானை இன்டைரக்டா வழிபாடு பண்றது சரிங்களா, அவங்கவுங்க விருப்பத்துக்கு ஏத்த மாதிரி. அந்த வகையில பகவான் தான் யஜ்ஞ புருஷரா இருக்காங்கன்றதை நம்ம பாக்குறோம். ஏன்னா இந்த ஸ்லோகத்துல அதுவும் இருக்கு இல்லையா, நம்ம பாக்குறோம். பகவான் வந்து வேதமா இருக்காங்க, அதுக்கப்புறம் வாசுதேவ பராமகாக இதெல்லாம் வருது இல்லையா, யோகமா இருக்காங்க. அதாவது அடுத்தது நம்ம பார்க்க போறது இந்த பேராகிராஃப்ல அதுதான் பிரபுபாதா நமக்கு சொல்லியிருக்கிறதுன்னா, இந்த அஷ்டாங்க முறைப்படி யோகம் அந்த நிலையில சரிங்களா. அதுல நிறைய என்னன்னா நம்ம வந்து பாக்குறோம். இப்ப அஷ்டாங்க யோகத்தின் முறையில என்ன பண்றோம் அப்படின்னா, இந்த அஷ்ட அங்கங்கள் அது நம்ம பாக்குறோம் இல்லைங்களா. அதாவது யமா நியமா ஆஷ்னா பிராணாயாமா பிரத்யாகாரா தியானா இதெல்லாம் இருக்கு இல்லையா. ஸோ இதெல்லாம் என்ன அப்படின்னா நம்ம வந்து ஃபாலோ பண்றதுனால நம்ம பகவானை உள்ளுக்குள்ளார இருக்கிற பகவானை நம்ம வந்து அடையாளம் பார்க்க முடியும்
நமக்குள்ளார பகவான் இருக்காங்க. நம்ம நிறைய தடவை நம்ம எல்லாமே இப்ப வந்து தியரிட்டிக்கலா தெரியுது, நமக்கு எல்லாமே பிராக்டிக்கலா நம்ம ரியலைஸ் பண்ணிட்டோமா நம்ம இதயத்துல பகவான் இருக்காங்க அப்படின்றதுன்னா, இன்னும் எனக்குள்ள அது வந்து இன்னும் அந்த அளவு பெர்ஃபெக்ஷன் இல்ல இல்லைங்களா? அந்த வகையில யோகா, அதுவும் இந்த தியான நிலை சரிங்களா? அதுல வந்து நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, பகவானை உள்ளுக்குள்ள நிலைநிறுத்தி இந்த அஷ்டாங்கங்கள் யோகங்கள் 8 நிலைகள் கொண்ட யோகங்களை பயிற்சி பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா, நம்ம இதயத்துல இருக்கிற பரமாத்மாவை நம்ம ஐடென்டிஃபை பண்றோம் சரிங்களா? அதுவும் வந்துட்டு பகவான் ரியலைசேஷன்ல பண்றோம்னா இல்ல. அது வந்து என்னன்னா பார்ஷியலா சரிங்களா? அவங்கள வந்து தியானிக்கிற ஒரு நிலையில் நம்ம பண்றோம். இதுல இன்னொரு கஷ்டம் என்ன ஆயிடுது அப்படின்னா, இந்த யோகம் தியான யோகத்துல அந்த மிஸ்டிக் பவரும் வரும். அந்த 8 பவர் இருக்கும் இல்லைங்களா? அனிமா, லஹிமா இந்த மாதிரிலாம் அதுவும் வரும். சிலவங்க அதுல டைவர்ட் ஆகி போயிடுவாங்க சரிங்களா? அதுக்கப்புறம் அவங்களுக்கு என்ன ஆகுது அப்படின்னா, அவங்க வந்து ஒரு பெரிய பிராமணர் குலத்துல அவங்க பிறப்பாங்க. ரொம்ப காலம் தவம் பண்ணி அதுல வீழ்ச்சி அடைகிறவங்க. அதே வந்து கொஞ்ச காலம் தவம் பண்ணி அதுல வீழ்ச்சி அடைகிறவங்க நல்ல பணக்காரவங்க அந்த மாதிரி ஒரு நல்ல குடும்பத்துல அவங்க பிறக்குறாங்க. அதுலயும் இன்னொரு வீழ்ச்சி என்ன ஆயிடும் அப்படின்னா, அந்த ஆப்புலன்சஸ் எல்லாம் கிடைச்சதுக்கு அப்புறம் ஆன்மீகத்துல ஈடுபடணுன்றதுக்காக தான் அந்த ஆப்புலன்சஸ் நல்ல குடும்பம், நல்ல வெல்தியான ஃபேமிலி இதுல எல்லாம் பிறக்கிறது. ஆனா அந்த பிறப்பை அவங்க என்ன பண்ணிடுவாங்கன்னா, சமயத்துல வந்து இந்த ஜடவுலக விஷயங்களுக்காக அவங்க கொண்டு வந்துடுறாங்க அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம் சரிங்களா? துரதிருஷ்டவசமாக அத்தகைய வசதிகளை கொண்டவர்கள் மீண்டும் பௌதிக செல்வங்கத்தினாலும் கௌரவத்தினாலும் கவரப்பட்டு என்ன ஆயிடுறாங்க, மறுபடியும் இந்த ஜட உலகத்துக்கு வந்துடுறாங்க. வாழ்க்கையின் நோக்கத்தை அவங்க மறந்துடுறாங்க. ஸோ யோகம் அப்படின்றது என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, அஷ்டாங்க முறைப்படி நம்மளோட இந்த இதயத்துல இருக்க பகவானை நம்ம புரிஞ்சு நம்ம வந்து அதுக்கப்புறம் நம்ம வந்து பக்தி மார்க்கத்துக்கு வர்றதுக்கு சரிங்களா? ஆனா அதுல என்ன ஆயிடுது அப்படின்னா, மிஸ்டிக் பவர்ல போயிட்டு அதுல ஈர்க்கப்பட்டுடுறாங்க. அதுலயும் இன்னும் ஃபாலோன் ஆனவங்க என்ன ஆயிடுறாங்க அப்படின்னா, நிறைய காலம் தவம் பண்ணவங்களுக்கு ஆன்மீக குடும்பத்துல பிறப்பும், அதே கொஞ்ச காலம் தவம் பண்ணவங்களுக்கு இந்த செல்வந்தர் வீட்டுல இது நம்ம ஏற்கனவே சிஸ்டர் சாப்டர்ல டிஸ்கஸ் பண்ணது சரிங்களா? அதுதான் இந்த பிராமணர்கள் குடும்பத்துல பிறக்கிறதுன்றது என்னன்னா, அது ஒரு நல்ல ஒரு விஷயம் என்னன்னா, ஆரம்பத்துல இருந்தே பிறந்த சமயத்துல இருந்தே அவங்களுக்கு வந்து பக்தி பகவான்றது நல்லா புரிஞ்சிடும் இல்லையா? அந்த சூழ்நிலையிலேயே அவங்க இப்ப நம்ம எல்லாம் இந்த சத்சங்ல இருக்கோம். எப்பயுமே பகவானை பத்தியே நம்ம என்ன பண்றோம், நம்மளோட முழு கவனமும் இருக்கு, கான்சியஸ்னஸும் இல்லையா? கிருஷ்ணா கான்சியஸ்னஸ். அப்ப நம்மளுக்கு அது இன்னும் நல்ல சப்போர்ட்டிவா இருக்கு, நம்மள வேற இடத்துக்கு நம்மள டிஸ்ட்ராக்ட் பண்ணாம. அது மாதிரி ஆன்மீக குடும்பவாதிகள் அந்த அச்சாரல் குடும்பத்துல பிறக்கும்போது என்ன ஆகுன்னா, பிறந்ததுல இருந்து அந்த ஆத்மா என்ன ஆகுது, நல்லபடியா பக்தி மார்க்கத்துக்கு பகவானுக்கு பக்தி பண்ணணும்ன்ற சூழ்நிலையில வளர்றதுனால சிறந்த பக்தனாக முடியும் இல்லைங்களா? ஆனா இதே வந்து பௌதிக சம்பந்தத்துல நல்ல பணக்காரவங்க நல்ல குடும்பத்துல பிறக்கிறவங்களுக்கு என்ன ஆகுதுன்னா, அதுல மறுபடியும் ஒரு ஃபால்டன் வந்துடும். அந்த ஆப்புலன்சஸ்ல அவங்க மறுபடியும் இந்த ஜட உலகத்துக்கே அவங்க கட்டுண்ட வாழ்க்கைக்கே வந்துடுறாங்க, வாழ்வின் நோக்கத்தை மறந்துடுறாங்க அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம் சரிங்களா? அதுக்கப்புறம் அடுத்தது நாலேஜை கல்டிவேட் பண்றதுதான் சரிங்களா? இதுல வந்து என்ன பிரபுபாதா நமக்கு கொடுத்துருக்காங்கன்னா, இதுல வந்து 13th சாப்டர்ல நம்ம வந்துட்டு படிச்சிருப்போம். சேத்திரஜ்ஞ விபாக யோகத்துல நம்ம பார்த்திருப்போம். என்ன பார்த்திருப்போம் அப்படின்னா, ஞானம்னா என்ன அப்படின்றத ரொம்ப அழகா பகவான் சொல்லியிருப்பாங்க இல்லைங்களா? 18 முறைகள் இருக்கு ஞானத்தை விருத்தி பண்ணிக்கிறதுக்கு அப்படின்னு. அதுல வந்து இந்த கர்வம் இல்லாம இருக்கிறது, தற்பெருமை இல்லாம இருக்கிறது, இதெல்லாம் நம்ம வந்துட்டு பாக்குறோம் இல்லைங்களா? அதுல வந்து முக்கியமா நம்ம என்ன எடுத்துக்கிறோம்னா, சிறந்த ஆன்மீக குருவிடம் பக்தி கொண்டவர்களாக இருக்கணும் அப்படின்றது அது ரொம்ப முக்கியம் இல்லைங்களா? அது மாதிரி பிறப்பிறப்பு சுழற்சி அதுல என்ன, அது எதனால, அந்த ப்ராப்ளம் எதனால, ஏன் நம்ம பிறக்கிறோம், ஏன் நம்ம இறக்குறோம், ஏன் ஓல்டேஜ், ஏன் டிசீஸ்லாம் வருது, இந்த மாதிரி ஞானத்தெல்லாம் நம்ம வந்துட்டு விருத்தி பண்ணிக்கணும் அப்படின்றதெல்லாம் நம்ம வந்து பார்க்குறோம் இல்லைங்களா? அதுவும் பகவான்கிட்ட களங்கமில்லாத பக்தி பண்ணணும் அப்படின்றதை நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா? இது மாதிரி 18 விஷயங்கள் வந்து ஞானமா பகவான் நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த 18 விஷயங்களையும் நம்ம வந்துட்டு நல்லபடியாக நம்ம கெயின் பண்ணிட்டோம்னு நம்மளாம் என்னது நல்ல ஞானத்தில் இருக்கோம் அப்படின்னா, அது இல்லாத பட்சத்துல வேற ஏதாவது நம்ம வந்து கெயின் பண்ணோம். அதெல்லாம் அஜ்ஞானம்ன்றாங்க பகவான் அந்த அத்தியாயத்துல இல்லைங்களா? நம்ம பார்க்குறோம் 13th சாப்டர்ல. அது இந்த பௌதிக விஷயங்கள் இதெல்லாம் வந்து சரீரத்துக்கு தான் உதவுமே தவிர ஆன்மீகத்துக்கு உதவாது.
ஆன்மீக ஞானத்துக்கு இதெல்லாம் சரி வராது அப்படின்றத நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா. அதுதான் இங்கே நம்மளுக்கு இப்போ ரொம்ப அழகாக நமக்கு கொடுத்துருக்காங்க. பல கிளைகளை கொண்ட பௌதிக அறிவு பகவத்கீதை அஞ்ஞானம் அல்லது உண்மை அறிவின் எதிர் தோற்றம் என்று கண்டிக்கப்படுகிறது. இந்த 18 விஷயங்கள் தான் ஞானம், இது இல்லாதது எல்லாமே அஜ்ஞானம் அப்படின்றத நம்ம இங்க பார்க்குறோம். எதனால் அப்படின்னா இதெல்லாம் நம்மளை திரும்பி இந்த ஞானம் இல்லாத விஷயங்களை நம்ம எடுத்துக்கிறதுனால என்ன ஆயிடுது அப்படின்னா நம்ம திரும்பவும் புலனின்ப விஷயங்களில் ஈடுபட்டு இந்த பௌதிக வாழ்க்கையை நம்ம கட்டுண்டவங்கள வீழ்ச்சி அடைஞ்ச நிலையில இருக்கிறோம் அப்படின்றது தான். சரிங்களா. நம்மளுக்கு வந்து இந்த ஜட உலக விஷயங்கள் வந்து நம்மளை வந்து நம்மளோட கஷ்டங்களை போக்காது. ஜட உலக ஞானங்கள் நம்மளோட கஷ்டங்களை போக்காது, நம்மளோட அந்த பிறப்பிறப்பு சுழற்சியை தடுக்காது இல்லைங்களா. அதனால வந்து நமக்கு அவ்வளவு உயர்வு இல்லை, அதெல்லாம் அறியாமை அப்படின்றத நம்ம இங்க பார்க்குறோம். சரிங்களா. அப்போ ஆன்மீக புத்துணர்வு பாதைக்கு அழைத்து செல்லும் அதே பௌதிக அறிவு ஜட வாழ்வின் துன்பங்களை ஒரு முடிவுக்கு கொண்டு வர உதவுவதுடன் வாசுதேவ படித்தரத்தில் உள்ள ஆன்மீக வாழ்வை ஆரம்பிப்பதற்கு உதவுகிறது. அப்ப பகவான் சொன்ன இந்த 18 முறைகள் தான் நம்ம ஞானமா நம்ம பார்க்கிறோம் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அடுத்தது தபஸ். சரிங்களா. ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் கிளாஸ் இருக்கா இன்னைக்கு? ஹரே கிருஷ்ணா. ராதிகா மாதாஜி இன்னைக்கு ஒரு 2 minutes இல்லைன்னா ஒரு 5 minutes மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பிரணாம்ஸ். தபஸ் அப்படின்றது என்ன அப்படின்னா நோ ப்ராப்ளம் மாதாஜி, டேக் யுவர் டைம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. தபஸ் அப்படின்றது என்னன்னா வாலண்டியராக நம்ம வந்துட்டு ஆஸ்டிட்டி ஃபாலோ பண்ணுறது. சரிங்களா. இப்போ நம்மள ஏகாதசி ஃபாஸ்டிங் இருக்கிறோம் அப்படின்னா நம்மளாம் வந்து நம்மளோட அந்த சென்ஸ் கிராட்டிஃபிகேஷனை கண்ட்ரோல் பண்ணிட்டு நம்ம ஏகாதசி ஃபாஸ்டிங்லாம் இருக்கிறோம் இல்லைங்களா. ஸோ அந்த மாதிரி அந்த அளவு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நம்மளோட தபஸ் எல்லாமே பகவானை திருப்தி பண்ணுற முறையில் நம்ம அதை கொண்டு வரணும் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். அப்போ தான் நம்ம ஆன்மீகத்தில் நல்லபடியாக முன்னேற்றம் அடைய முடியும் அப்படின்றது. ஸோ தபஸ் என்ன வாசுதேவ பர தபக அப்படின்னு படிக்கிறோம் இல்லையா, அதுக்கு ரிலேட்டடாக. ஸோ நம்மளோட தப்பம் நம்ம என்னெல்லாம் தப்பம் ஃபாலோ பண்ணுறோமோ அதெல்லாம் பகவானை திருப்தி பண்ணுற முறையில் இருக்கணும் அப்படின்றது தான். சரிங்களா. ஸோ அதுதான் இந்த சாப்டரில் நம்ம பார்க்கறது. வாலண்டியராக தப்பஸ் அப்சர்வ் பண்ணிக்கிறது. சரிங்களா. ஸோ அந்த வகையில் பகவான் தான் எல்லாம் சர்வ காரணம் தெரிஞ்சு அவங்க தான் சுப்ரீம் பர்சன்ட் ஆஃப் காடட் அப்படின்றது தெரிஞ்சு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா பகவானே பராகதி, அவங்க தான் கதி அப்படின்றத தெரிஞ்சு நம்மளோட டிவோஷனல் சர்வீஸை எந்த முறையில் இருந்தாலும் சரிங்களா, அது ஞான யோகமாக இருந்தாலும் சரி, அஷ்டாங்க யோகமாக இருந்தாலும் சரி, கர்மயோகமாக இருந்தாலும் சரி, தப்பஸாக இருந்தாலும் சரி, சரிங்களா, அது யஜ்ஞமாக இருந்தாலும் சரி, எல்லாமே பகவானுக்கு சமர்ப்பணம் பண்ணக்கூடிய வகையில் பகவானே கதின்ற பரிபூர்ணமான அந்த ஒரு புரிதலில் நம்மளோட அனைத்து விஷயங்களும் இருக்கணும் அப்படின்றது தான். ஸோ அந்த வகையில் தான் இந்த ஸ்லோகத்தில் நம்ம வந்து அவங்களே நம்மளோட வாழ்க்கையின் இலக்கு, மிக உயர்ந்த இலக்கு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா. ஹரே கிருஷ்ணா. வாஞ்சா கல்பதருபஷ கிருபா சிந்துபயவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவ்யோ நமோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவத்துக்கு ஜெய். ஸ்ரீல பிரபாத்க்கு ஜெய். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா டிவோட்டிஸ் எல்லாருக்குமே